Hi hello வணக்கம், this is Yogan. Welcome back to my channel Yogan Talkpedia. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டில் யார் வேணால் வரலாம், என்ன ஒர்க் வேணால் பண்ணலாம். ஸோ எந்த ஃபீல்டில் வேணால் இங்கே வந்துட்டு ஒர்க் பண்ணிவிட்டு அவங்களுக்கான ஏர்னிங்ஸ் சம்பாத்தியத்தை வந்து சம்பாதிச்சிக்கலாம். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதை காரணமாக வச்சுட்டு வந்து வெளி மாநிலத்துலேருந்து நிறைய பேர் இங்கே வராங்க. ஸோ வந்தவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வரக்கூடாது, அவங்க வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தரப்பு பீப்புள் வந்து பேசிகிட்டு இருந்தாலுமே பரவாயில்ல, அவங்கள மக்கள் தான் இங்கே வந்து உழைக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வந்து நிறைய பேர் அவங்களுக்கு ஆதரவும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்தவங்க கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களா, கரெக்டாக நடந்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் ஒன்று ரைஸ் ஆகுது. என்னடானா காமனாக நம்ம டாய்லெட்ஸ்லாம் போவோம். டாய்லெட்லாம் போகக்குள்ள என்ன ஆகுதுன்னா, இந்த வட மாநிலத்தை சேர்ந்த ஆளுங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கண்ட இடத்துல வந்து எச்சியெல்லாம் துப்பி வச்சுருப்பாங்க. இது நம்மளுக்கு வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் ட்ராவலிங், அதாவது வந்து ட்ரெயின் ட்ராவலோ இல்லை பஸ் ட்ராவலிங்கோ நம்ம போகக்குள்ளார ஒரு 10 பேருக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குறான்னா ஆல்மோஸ்ட் அங்கே 100-150 பேர்கிட்ட ஏறி உட்காந்துருப்பாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம கடந்து தான் போயிட்டு இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் இதோட நிற்குதான்னு கேட்டிங்களா, இதோட நிற்கல. ஸோ அப்படி ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு ரீசெண்டாக. அது என்ன நடந்துன்னா, ஆல்மோஸ்ட் 3 வட மாநிலத்தை சேர்ந்த ஆளுங்க வந்துட்டு ஒரு ட்ரெயினை வந்து கவிழ்க்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதான் இப்போ நடந்திருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு சாதாரண விஷயம் நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா அவனுக்கு இந்த அளவுக்கு ஒரு இம்மெச்சூரிட்டி இல்லாமல் ஒரு தன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக ட்ரெயினை வந்து கவுக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு அந்த விஷயத்தை நம்ம கிளியராக நீங்கள் பார்க்கலாம். கோவை மாவட்டத்தில் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் எப்பவுமே இருக்கிற மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, லெவல் கிராசிங் பண்ணுறக்குள்ள வந்து செக் பாயிண்ட் இருக்கும். செக் பாயிண்ட் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க டியூரிங் வெஹிக்கிள் பாஸ் ஆகிற டைமில். எஸ்பெஷலி ட்ரெயின்ஸ் வந்து பாஸ் ஆகிற டைமில் வந்து அந்த வெஹிக்கிள்ஸ் செக் பாயிண்ட் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த டைமில் வந்து யாருமே வந்துட்டு கிராஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஆத்தரைஸ்டு கிடையாது. எல்லாரும் ரெஸ்ட்ரிக்டட் தான். அது சைக்கிளில் போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, 2 வீலர் 4 வீலர் எதுவாக இருந்தாலும் பிளாக் ஆகி தான் இருக்கணும், சிக்னல் ஓப்பன் ஆகிற வரைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைமில் யூபிஎஸ் சேர்ந்த 3 வட மாநில இளைஞர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த லெவலை வந்து கிராஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற பர்சன் வந்துட்டு இவங்களை தடுத்து நிப்பாட்டி இந்த மாதிரி டைம்ல நீ கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அட் தி சேம் டைம் வந்து ஃபைனும் போட்டிருக்காரு. ஃபைன் போடுறது பத்தாதுன்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரும் கண்டிக்கவும் செஞ்சிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணிருக்காரு, கோவப்பட்டு அடிச்சிருக்காரு. ஸோ அடிச்சதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட்டாக வந்து கோவத்தை காமிக்கிறது அங்கே தெரியல. ஸோ இவங்க வந்து அகைன் வந்து திரும்பி ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. ரூமுக்கு போனவங்க வந்து சும்மா இல்லாமல் அகைன் நைட்டு 10 o'clock போல சேம் அந்த ரயில்வே ட்ராக் வந்திருக்காங்க. ஸோ ரயில்வே ட்ராக் வந்து என்ன நடந்துச்சுன்னா, அங்கே பக்கத்தில் யூஸ்வலாக வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்னா பக்கத்தில் வந்து இரும்புங்கள்லாம் இருக்கும். அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த இரும்புங்கள்லாம் இருக்கும், அயன் பீசஸ் எல்லாம் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அந்த கேபேஜஸ் எல்லாம் இருக்கும், நிறைய ஸ்டப்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த கல்லுங்கெல்லாம் இருக்கும். சம்டைம்ஸ் ட்ராக் போகிறவங்கன்னா அந்த கல்லுங்கெல்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து அந்த ட்ராக்ல போட்டு அப்போ பாஸ் ஆகக்கூடிய ஒரு ட்ரெயினை வந்துட்டு எப்படியாச்சும் கவுத்தணுன்ற பிளான்ல வந்துட்டு ஆல்மோஸ்ட் பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக, இட்ஸ் நத்திங் பட் அந்த பர்சன் திட்டினா, அந்த ஆஃபீஸர் திட்டினாரு, எங்களை அடிச்சாருன்ற ஒரு காரணத்துக்காக அவர்கிட்ட அந்த கோவத்தை காட்ட முடியாம அந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த கல்லு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இரும்பெல்லாம் போட்டு வந்து ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து ட்ரெயினும் கிராஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் அதிர்ஷ்டவசமாக வந்து அந்த ட்ராக்ல வந்து ட்ரெயின் வரல, பக்கத்தில் இந்த ட்ராக் வந்து ட்ரெயின் வந்துருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த டைம்ல அந்த ட்ராக்ல ட்ரெயின் வந்திருந்தா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டே நடந்திருக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, எத்தனை உயிர் போயிடுச்சு இல்லையா. ஸோ இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல, இந்த மாதிரியான ஒரு இம்மெச்சூர்டு காய்ஸால மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. சரிங்களா. ஸோ அந்த டைம்ல வந்து ட்ரெயின் கிராஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் பக்கத்து ட்ராக்ல கிராஸ் ஆயிருக்கு. அந்த டைம்ல வந்து அந்த இன்ஜின்ல இருந்த 2 டிரைவர்ஸ் வந்து நோட் பண்ணியிருக்காங்க, சார் பக்கத்து ட்ராக்ல வந்து ஆல்மோஸ்ட் நிறைய கேபேஜஸ் எல்லாம் இருக்கு, கல்லெல்லாம் இருக்கு, இரும்பெல்லாம் இருக்கு, உடனே என்னன்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோன்னு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஆளுங்கெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்ததுல ஆமாங்க, யாராவது ஒருத்தவங்க பர்சனலாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க ட்ரெயினை கவிழ்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் கால் பண்றாங்க. ஸோ போலீஸ் வந்து எல்லாரும் வராங்க. ஆல்மோஸ்ட் செக் பண்ணி பார்க்கறதுல இவனுங்க அங்கே ஒளிஞ்சிருந்தே பார்த்துருக்காங்க. அதுதான் இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம். இவங்க 3 பேரும் ஓரமா நின்றுட்டு ஒளிஞ்சிருந்து பார்த்துருக்காங்க. இந்த விஷயத்த வந்து எப்படியோ வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க துரத்தி போட்டு பிடிக்கிறாங்க. பிடிச்சோடனே அவங்க 3 பேர் வந்து சிவியரா தண்டனை கொடுத்து இப்போ வந்து ஜெயிலில் போட்டிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா இந்த தண்டனை வந்து இவங்களுக்கு பத்தாதான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஓகே ஆக்சிடென்ட் நடக்கல, பட் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா கிட்டத்தட்ட எத்தனை உயிர் போயிருக்கும் இல்லையா. ஸோ இவங்களை சும்மாவே விடக்கூடாது. அட் தி சேம் டைம் இவங்களுக்கு நம்ம ரொம்பவே அதிகமாக இடம் கொடுக்குறோம் அப்படின்னு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் படிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.